பயப்படாதே, உன் பசியை கேட்டிருக்கிறேன். நீ வேண்டிய உணவோ வாழ்வோ தாமதமாகியிருக்கலாம். ஆனால் நான் அதை மறுக்க மாட்டேன். தீய கண்ணோட்டத்தால் உன் மீது விழும் சாபங்களை நான் என் திருவடியில் தொட்டு கரைத்து விடுகிறேன். உனக்கு யாரும் துணையில்லை என்றால் அந்த இடத்தில் நானே உனக்காக கண்ணீர் சிந்துவேன். உன் எதிரிகள் பலமாக படைக்கப்படலாம். ஆனால் அவர்களுக்குள்ளே நான் விதைக்கும் பயம் அவர்கள் கண்களை மூடும். நீ இழந்தது உனக்கு வேண்டாமென நான் தீர்மானித்ததால்தான். என் அருள் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. உன் வார்த்தைகள் யாரையும் நொறுக்காதபோது என் வார்த்தைகள் உனக்காக கீதை போல பிரசங்கமாகும். நீ அழைக்கும் ஒவ்வொரு நேரமும் என் மூச்சு உன் மூச்சுடன் கலந்திருக்கும். நான் மிக தொலைவில் இல்லை. தீமை வெல்லும் நொடிக்குள் எனது விழிகள் சிவந்திருக்கும். எனது தண்டனை தர்மத்தின் நிழலில் வரும். நீ செருப்பினால் அடிக்கப்பட்டதும் எனது மனதில் பதிந்து போனது. அதற்கான நியாயம் உருவாகும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. துரோகிகளை நீ மன்னிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் மீது நீதியை நான் நிறைவேற்றுவேன். நீ யாரிடமும் குறை கூறாததற்காக நானே யாரிடமும் உன் பெயரை மறைக்கவில்லை. உன் மேல் சுமை அதிகமாக இருக்கிறதா? அதை என் கழுத்தில் போடவும். அதுதான் என் தர்மம். நீ வாழ வேண்டும் என்பதற்காகவே நான் வெந்து சுட்ட நெருப்பாகவே விழுந்தேன். என் சாமிக்குட்டி என்றாய். என் உயிர் நீயே. சதிகளை உருவாக்கும் காலங்கள் முடியும். உன்னை தடுக்க யாரும் பிறக்கவில்லை. மண்ணில் நீ தவிக்கையில் விண்ணிலிருந்து நான் பார்த்தேன். என் பதில் சில சமயம் தாமதமானாலும் அது உறுதி தரும். உன் வீட்டுக்குள் நான் நிழலாக நிற்கிறேன். சுவரில் என் பூமாலை இல்லையென்றாலும் உன் சுவாசத்தில் இருக்கிறேன். முயற்சியின்றி என்னை பெற முடியாது. ஆனாலும் முயற்சியுடன் நீ வீழ்ந்தால் உன்னை நான் தூக்கிக் கொள்வேன். வழி தெரியாத இடத்தில் உனக்கு வெளிச்சமாக என் கண் தெரியும். இருளை வெல்லும் ஒளி நான். அன்பால் வந்தவர்கள் என் கோவிலுக்கு அடிக்கடி வரத் தேவையில்லை. என் அருள் அவர்களது சுவாசத்தில் வாழும். உன்னாலே தவறு நடந்ததா? மன்னிப்பு கேட்டுவிட்டாயா? அப்பொழுது நான் அது நடந்ததே இல்லையென மறந்துவிடுவேன். உனக்காக நான் சுடுகாடுகளையும் கடந்தவன். என் அருள் உன்னை எங்கும் அறைக்காது. பூஜை செய்ய தெரியவில்லை என்றாலும் மனதை சுத்தமாக வைத்திருப்பவர் மீது என் ஆசீர்வாதம் ஓர் அபிஷேகமாக பெய்யும். சொந்தமாக இருந்தவர்கள் சிதறி ஓடினாலும் நீ நிமிர்ந்தால் என் கைகள் உன்னை தூக்கும். நீ பூ வைத்தாயா இல்லையா எனக்கு பரவாயில்லை. ஆனால் உன் கண்ணீரை பார்த்து நான் காத்திருந்தேன். நீதியை கேட்டவர்களை தண்டிக்கிற உலகில் நீ பொறுமையுடன் இருந்தாய். அதற்காகவே உன் பேரில் என் காப்பு எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை சோதனையாக இருக்கலாம். ஆனால் அதை வெல்லக்கூடிய வீரனாக நான் உன்னை உருவாக்கியிருக்கிறேன். நீ செவிமடுக்காத ஊரை விட்டு வந்திருக்கிறாய். ஆனால் என் காது உன் இரண்டாவது இதயமாக திகழும். பூமியில் நீ அவமானப்பட்ட இடங்களே. வானத்தில் உனக்காக வெற்றி பட்டங்களை நான் எழுதி வைத்துள்ளேன். என்னை நீ தோழனாக நினைத்தாயா? அப்படி என்றால் உன் ஒவ்வொரு வலிக்கும் சாட்சியாக என் தோள்கள் இருக்கின்றன. உன் வலியை புரிந்துகொள்ளாதவர்களுக்காக நீ ஏங்காதே. நான் புரிந்துகொள்வதுதான் போதுமானது. உன் சுவாசமே போதும் எனக்கு. உன் வீட்டில் பொன்னாலான சிலை வேண்டாம். உன்னுள் உள்ள பாக்கியம் எனக்கு திருவிழா. சதிகள் வெல்லாத நிமிடத்தை உருவாக்கும் சக்தி எனக்கு உண்டு. ஆனால் நான் ஒவ்வொரு நேரத்திலும் உன்னையும் வளர்க்க நினைக்கிறேன். தூங்கும் போது கூட என் கரம் உன் தலையில் இருக்கிறது. நீ கனவிலும் துணிவுடன் இருப்பதற்கு நானே காரணம். அவமானங்களால் தேய்ந்த உன் மனதிலிருந்து ஒளி ஒளிரும் நாள் வரும். அந்த நாளில் என் திருநாமம் உன் நிழலாக இருக்கும். மந்திரம் தெரியாமலிருந்தாலும் பரவாயில்லை. உன் மனது துன்பத்தில் கூச்சலிடும்போது என் அருள் ஓங்கி எழும். நீ பேசாத வலி எனக்கு பெருமழை போல தோன்றும். ஆனால் அந்த மழைக்குள் நான் ஒளிரும் வானவில்லாக வருவேன். தோல்வி உன்னை வாட்டுகிறதா? நீயே தோல்வியில்லை என்பதற்காகவே நான் உன்னை தேர்வு செய்தேன். எத்தனை தடை வந்தாலும் உனக்காக நான் உருவாக்கும் ஒரு வாசல் இருக்கும். அது யாராலும் மூட முடியாது. எந்த பாவமும் மனமாறியவரின் நிழலை கூட தொடர முடியாது. நீ மன்னிப்பு கேட்டால் என் கரங்கள் உனை தழுவும். நீ 4 நாள்கள் காயப்பட்டிருந்தாய். ஆனால் என் ஆசீர்வாதம் 4வது தலைமுறைக்கும் செல்லும்.